எல்லா ப்ராடக்ட்டுக்குமே அப் டு 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கவர் ஆயிடும். ஸ்விட்சஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 10 rupeesல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. க்ளோசெட் வாங்குனீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் நம்ம ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். உங்க வீட்டுக்கே டைரக்டா வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பிராண்டான ஸ்னைடர் பிராண்ட் கூட பண்ணிட்டு இருக்கோம். 95 rupeesல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். 16 ரூபாயில இருந்தே நம்ம கிட்ட PVC பாக்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. எல்லா ப்ராடக்ட்டுமே செக் பண்ணி எடுக்கிறதுனால டூப்ளிகேட் ப்ராடக்ட் வந்து மிக்ஸ் ஆகாம இருக்கும். நீங்க எவ்வளவு கேட்டாலுமே கொடுக்க முடியற அளவுக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. இது ஜஸ்ட் டிஸ்பிளேல மட்டுமே நம்ம கிட்ட இவ்வளவு மாடல்ஸ் வச்சிருக்காங்கன்னா இன்னும் நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் அவைலபிளா இருக்கு. LED பல்ப் 39 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸ்பாட் லைட்ல இருந்து பேன் லைட், சர்ஃபேஸ் லைட் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. 62 rupeesல இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. ஃபினாலெக்ஸ் பிராண்ட்ல வர மெட்டல் பாக்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா CPVC ஃபிட்டிங்ஸ் தாங்கனா ஹாட் வாட்டருக்காக யூஸ் பண்றது. இது ஃபுல்லாமே 4999ல இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. 685 rupeesல இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுக்கு நம்ம 10 years வரைக்கும் வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்கோம். 500 லிட்டர்ல இருந்து 2000 லிட்டர் வரைக்கும் டேங்க் அவைலபிளா இருக்கு. 29 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட இந்த டேப் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கிட்ட இந்த மாதிரி ஆங்கிள் கோக் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 88 rupees இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. சேம் குவாட் சிங்க்லயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 9 ஃபீச்சர்ஸ்ல வர ஸ்மார்ட் சிங்க்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 14,000 rupeesக்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம கிட்ட பைப் மட்டும் இல்லாம இந்த மாதிரி PVC, CPVC, UPVC ஓட ஃபிட்டிங்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. லக்ஷ்மி வைக்கிங் அப்படிங்கிற பிராண்ட்ல நம்ம கிட்ட மோட்டரும் அவைலபிளா இருக்கு. ஒரு வீடு கட்டுறது தேவையான எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் சாமான் எல்லாமே நம்ம கிட்ட ஹோல்சேல்லே வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம கிட்ட என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும்? நம்ம ஒலிவியா மார்க்கெட்டர்ஸ்ல எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. அதுவும் வாரண்டியோட எல்லா ப்ராடக்ட்டுக்குமே அப் டு 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கவர் ஆயிரும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் நம்ம பார்க்கலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்விட்சஸ்ல இருந்தே போய்க்கலாங்கண்ணா. ஓகே, இந்த ஸ்விட்சஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 10 rupeesல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 10 ரூபாய் தான். அது 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, இப்போ வாரண்டினா ஒரு ஸ்விட்ச் கூட வாரண்டி இருக்கு. ஆமாங்கண்ணா. நம்ம இந்த 10 rupees ஸ்விட்சுக்கு மட்டுமே ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் அதே மாதிரி நம்ம கிட்ட ஸ்விட்சஸ்லயே நிறைய பிராண்ட் கூட அவைலபிளா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர்ல கிளாசி ஒயிட்ல பிளேட் வர்ற மாதிரி இருக்கும். அதுலயே பிளாக் கலர்ல நீங்க ஸ்விட்ச் கூட மாத்தி போட்டுக்கலாம். அதுலயே பாத்தீங்கன்னா சி ப்ளூ கலர்ல வர்ற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் யூனிக்கான பிளேட்டும் இருக்கு. நம்ம கிட்ட ஃபிளாட் மாடல்ல வர ஸ்விட்சஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஓகே, இப்போ கலர்ஸ் கேட்டா எல்லா கலர்ஸும் அதுலயே கலர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா லைட் ஒரு கிரீன் ஷேட் வர்ற மாதிரியான கலரும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுலயே நேச்சுரல் வுடன் பிளேட்ல வர்றதும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. இதெல்லாம் போட்டீங்கன்னா உங்க வீடு யூனிக்கா இருக்கும். எங்கேயுமே அதிகமா இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. நம்ம கிட்ட இந்த மாதிரி யூனிக்கான மாடல்ஸ் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிம் ஸ்விட்சஸ் வருங்கண்ணா. பாத்தீங்கன்னா ஸ்விட்சே வந்து ஸ்லிம்மா இருக்கும். ஓகே, இப்போ இந்த மாதிரி கிளாஸ் பிளேட் வச்சது நம்ம கிட்ட கிடைக்கும். ஆமாங்க. அதுவே பாத்தீங்கன்னா கிளாஸ் பிளேட் வரும். இதுவே பாத்தீங்கன்னா சீ ப்ளூ இருக்கு, கிளாசி ஒயிட் இருக்கு, கிரே கலர் இருக்கு, பிளாக் இருக்கு. நம்ம கிட்ட மல்டி கலர் கூட அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல வரக்கூடிய கோல்டு மெடல் ஸ்விட்சஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா பார்க்கவே உங்களுக்கு யூனிக்கா இருக்கும். கோல்டு மெடல் இது வந்து நார்மல் ஸ்விட்சஸ் இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா ஃபிளாட் மாடல் இருக்கு. இதுலயே பிளாக் கலர் நார்மல் ஸ்விட்சஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா மேட் பிளாக் ஃபினிஷ்ல வர்ற மாதிரி உங்களுக்கு இருக்குங்கண்ணா. ஓகே, இதுக்குமே ஆன் சைட் வாரண்டி. இதுக்கு 10 years வரைக்கும் ஆன் சைட் வாரண்டி வந்துரும். ஆன் சைட் வாரண்டின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்ல ஒரு சுவிட்ச் கம்ப்ளைண்ட் ஆனா கூட உங்க வீட்டுக்கே டைரக்டா வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்விட்சஸ்லயே நம்ம கிட்ட மல்டிபிள் பிராண்ட் இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா லெக்ராண்ட்லயே கிளாசி ஒயிட் ஃபினிஷ்ல வர்ற மாதிரி இருக்கும். இந்த சுவிட்ச் போட்டாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் டச்ல வர்ற மாதிரி இருக்குங்கண்ணா. டச் பண்ணாலே இது. ஓகே, அதுலயே பாத்தீங்கன்னா மேட் பிளாக் ஃபினிஷ்ல வர்றதும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதுவும் லெக்ராண்ட் பிராண்ட் தாங்கண்ணா. ஓகே, இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 years ஆன் சைட் வாரண்டி உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகே, இப்போ நார்மலர்லயே நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஆமாங்கண்ணா. இதுலயே பாத்தீங்கன்னா இது நார்மல் ஸ்விட்சஸ் வந்துரும். இதுலயே ஓவல் ஃபிளாட்லயும் உங்களுக்கு வந்துருங்கண்ணா. அதுலயே உங்களுக்கு நார்மல் ஸ்விட்சஸ்லயே ஃபிளாட்டும் அவைலபிளா இருக்கு. GM பிராண்ட்ல கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதுவும் கிளாசி ஒயிட் ஃபினிஷ்ல வர மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா MCB எல்லாம் பாத்துறலாங்கண்ணா. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பிராண்டான ஸ்னைடர் பிராண்ட் கூட பண்ணிட்டு இருக்கோம். அதுவே மில்லர் பிராண்ட் கூட பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. மில்லர் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 95 rupeesல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் 5 to 7 years வரைக்கும் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றோம். நீங்க மார்க்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னா 2 to 3 years வரைக்கும் தான் வாரண்டி ப்ரொவைட் பண்ணுவாங்க. நம்ம 7 years வரைக்கும் வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, 7 years வரைக்கும் நல்ல லைஃப் வரும். ஆமாங்க. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி திக்னஸ்ல வர PVC பாக்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட 16 rupeesல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 16 ரூபாய். வெறும் 16 ரூபாயில இருந்தே நம்ம கிட்ட PVC பாக்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா திக்னஸ் வேணா நீங்களே செக் பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெவி திக்னஸ்ல வரும். ஓகே, நம்ம ரஃப் யூஸ் பண்ணாலும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஓகே, இப்போ இது வந்து எல்லா மாடலுமே கிடைக்குமா? எல்லா மாடியூல்லுமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் வந்து வயரை பத்தி பாத்துறலாங்கண்ணா. நம்ம கிட்ட வந்து மில்லர் பிராண்ட் இருக்குங்கண்ணா. நம்ம எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து டைரக்டாவே எடுத்து பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. அதனால தான் நம்ம நல்லா ஹோல்சேல் பிரைஸ்க்கு கொடுக்க முடியும். ஓகே, இப்போ வயர்ஸ்மே நம்ம கிட்ட ஹோல்சேல் பிரைஸ் தான். வயர்ஸும் நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட் எல்லாமே பாத்தீங்கன்னா டூப்ளிகேட் வயரும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே செக் பண்ணி எடுக்கிறதுனால டூப்ளிகேட் ப்ராடக்ட் வந்து மிக்ஸ் ஆகாம இருக்குங்கண்ணா. ஓகே, நம்ம கிட்ட எல்லாமே ஒரிஜினாலிட்டியா கிடைக்கும். ஆமாங்கண்ணா. எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட்டா 90 meters இருக்கும். 10.5 kg திக்னஸ்லயே வந்துரும். 1 square mm எல்லாம் பாத்தீங்கன்னா 14 காப்பர் கம்பி இருக்கிற மாதிரி வயர் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க
வெளியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் கம்மியா கிடைக்கும். ஆனா உள்ள காப்பர் கம்பி இருக்குதா இல்ல அலுமினியம் யூஸ் பண்றாங்களா அப்படிங்கறது நம்ம ஒவ்வொரு வயருமே நம்ம செக் பண்ணி வாங்க மாட்டோம். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட டிஸ்பிளேல வைக்கிற வயர் மட்டும் 90 மீட்டர்ஸ் காமிச்சிட்டு உள்ள எத்தனை மீட்டர் இருக்குன்றதை நம்ம செக் பண்ணி வாங்க மாட்டோம். நம்ம கிட்ட எந்த பாக்ஸ் எடுத்து பார்த்தாலுமே எக்ஸாக்ட்டா 90 மீட்டர்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஓகே, அது இல்லனா இந்த மாதிரி QR கோட்ல நம்ம ஸ்கேன் பண்ணி பாத்துக்கலாம். ஆமாங்க, நான் QR கோட் இருக்கும். அதுலயே ஸ்கேன் பண்ணி பாத்தீங்கன்னா பிராண்ட் ஒரிஜினலா இல்லையா அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சிரும். வெயிட் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வயர்ஸ்ல நம்ம கிட்ட என்ன மாதிரி கலர்ஸ் இங்க கிடைக்கும்? வயர்லயே பாத்தீங்கன்னா ரெட், yellow, black இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுலயே 1 ஸ்கொயர்ல இருந்து 6 ஸ்கொயர் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள். ஓகே, இது பல்கா எத்தனை குவாண்டிட்டி வேணாலும் நம்ம வாங்கி நீங்க எவ்வளவு கேட்டாலுமே கொடுக்க முடியற அளவுக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஃபேன் பத்தி பாத்துறலாம்னா இது எல்லாமே நார்மல் ஃபேன். இது 1500 ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. அதுலயே பாத்தீங்கன்னா BLDC ல 3 லீஃப்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு, 5 லீஃப்ல அவைலபிளா இருக்கு. 5 லீஃப்ங்க. ஆமாங்கண்ணா, 5 லீஃப்ல நம்ம கிட்ட LED வர்ற மாதிரி ஃபேனும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. ஓகே, இப்போ இதுல கலர் டிசைன்ஸ் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே அவைலபிளா இருக்கு. இது BLDC ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இவ்ளோ கலர்ஸ் அண்ட் மாடல்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள். இப்போ BLDC னா ஸ்டார்டிங் என்ன பிரைஸ் வரும்? ஸ்டார்டிங் 2500 ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 2 to 5 இயர்ஸ் வரைக்கும் நம்ம ஆன் சைட் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இந்த கலர்ஸ் கேட்டா இந்த மாதிரி வுடன் கலர் எல்லா பேட்டர்னுமே கிடைக்குங்களா? இது ஜஸ்ட் டிஸ்ப்ளேல மட்டுமே நம்ம கிட்ட இவ்ளோ மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இன்னும் நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க எவ்வளவு கேட்டாலுமே கொடுக்க முடியற அளவுக்கு ஸ்டாக்கும் இருக்கு. ஓகே, இப்போ ஒரு வீட்டுக்குனா கலர் கலரா ஃபேன் வாங்குனாங்கல ஒரே மாதிரி வாங்கணும்னு நினைப்பாங்க. ஒரே மாதிரினா நம்ம கிட்ட பல்க் ஸ்டாக் கிடைக்கும். நீங்க ஒரு வீட்ல இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றீங்க, உங்களுக்கு நிறைய ஃபேன் வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே லைட்டிங் ஐட்டம்ஸ் ஃபுல்லா பாத்துறலாம்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி LED பல்ப் வெறும் 39 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 39 ரூபாய். வெறும் 39 ரூபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, இந்த மாதிரி டியூப் லைட் பாத்தீங்கன்னா 96 ரூபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் 1 இயர் வாரண்டி வந்துரும். இதுமே பிராண்டட் தான். இதுவும் பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா. ஓகே, அது மட்டும் இல்லாம இது எல்லாமே லைட்டிங். இது ஃபுல்லாமே நம்ம லைட்டிங்ஸ்க்கு மட்டுமே ஒரு டேபிள் அரேஞ்ச் பண்ணிருக்கோம்னா ஜஸ்ட் டிஸ்ப்ளே ஐட்டம்ஸ் மட்டுமே இருக்கு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி லைட்ல என்ன பிரைஸ்ல வருது? இது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 600 ரூபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்கன்னா அதுவும் நம்ம கிட்ட டிஃபரண்ட் சைஸஸ்ல டிஃபரண்ட் வாட்ஸ்லயே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதே மாதிரி ஃப்ளட் லைட்டும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்குங்கன்னா அதே மாதிரி நீங்க வால்ல ஃபிக்ஸ் பண்ற மாதிரி வீட்டுக்கு வெளியே நீங்க டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ற மாதிரி லைட் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எலிவேஷன் காம்பவுண்ட் லைட். ஆமாங்கண்ணா, எலிவேஷன் காம்பவுண்டுக்காக யூஸ் பண்றது. இது 2i ல வர்ற மாதிரி இருக்குங்கன்னா இது 8i வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா அப் அண்ட் டவுன்ல யூஸ் பண்றதுக்காக யூஸ் பண்றது. இது பாத்தீங்கன்னா half K லைட் இருக்குங்கண்ணா. இது டவுன்ல மட்டும் உங்களுக்கு வேணும் இல்ல மதுல வைக்கிற மாதிரி உங்களுக்கு டவுன்ல மட்டும் லைட் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அப் அண்ட் டவுன்ல K லைட் வரும்ண்ணா. இதுவும் உங்களுக்கு டெக்கரேஷனுக்காக வால் வாஷர் லைட் யூஸ் பண்றதுங்கண்ணா. இதுலயே பாத்தீங்கன்னா டெலஸ்கோப்னா 4 வேலையும் வருங்கண்ணா. நம்ம கிட்ட வார்ம் லைட்டும் இருக்கு, மல்டி கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. இந்த லைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்ல போற மாதிரி வருங்கண்ணா. அதுலயே பாத்தீங்கன்னா இது சிலிண்ட்ரிக்கல் COB லைட்டுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா யூனிக்கான டிசைன்ல ரோஸ் கோல்ட் மாடலே நம்ம கிட்ட இருக்கு. இதுவே பாத்தீங்கன்னா சைசஸும் வேரியஸ் சைசஸ் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. அதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிளாசி பிளாக் கலர்ல வர்ற மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் டிஃபரண்ட் சைஸஸும் அவைலபிளா இருக்கு. ஈவன் இந்த காலிங் பெல் கூட நமக்கு கிடைக்கும். ஆமாங்க, இது பாத்தீங்கன்னா பேரட் மாடல்ல வர்ற காலிங் பெல்னா டிங் டாங் மாடல்ல இருந்து பேரட் மியூசிக்கல் பெல் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. ஓகே, இப்போ இந்த மாதிரி ஃபேன்சி லைட்டுமே நமக்கு நிறைய. ஆமா, ஸ்பாட் லைட்ல இருந்து பேன் லைட், சர்ஃபேஸ் லைட் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்பாட் லைட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 62 ரூபீஸ்ல இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. 62 ரூபாய். ஆமாங்க, வெறும் 62 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது பாத்தீங்கன்னா டுவல் லைட்டுங்கண்ணா. வெளியே வந்து உங்களுக்கு வார்ம் ஒயிட் ஆகும், உள்ள ஒயிட் கலர் ஆகும். டிஃபரெண்ட் கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா வெளியே உங்களுக்கு ப்ளூ கலர் வர்ற மாதிரி உள்ள ஒயிட் கலர் வர்ற மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. அதுலயும் டிஃபரெண்ட் சைஸஸும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. இதுமே நம்ம ஈவன் சிங்கிள் பீஸ்ல இருந்து எவ்வளவு வேணா வாங்கிக்கலாம். எவ்வளவு கேட்டாலுமே கொடுக்க முடியற அளவுக்கு ஸ்டாக்கும் இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பல்கெட் லைட்டுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் லைட்ல யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க மேல யூஸ் பண்றதா இருந்துச்சுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுமே சைஸஸ் கிடைக்கும். அதுவும் டிஃபரெண்ட் சைஸஸும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. ஓகே, சோ இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் ஸ்டார்டிங் என்ன பிரைஸ்? எக்ஸாஸ்ட் ஃபேன் எல்லாம் பாத்தீங்கன்னா 700 ரூபீஸ்ல இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 700 ரூபாய். வெறும் 700 ரூபாயில இருந்தே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுலயே மெட்டல்லயும் இருக்கு, PVC-லயும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஓகே, அதெல்லாமே வந்து காம்போ. அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட் லைட் வந்துருவாங்கன்னா வெறும் 500 ரூபீஸ்ல இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. நம்ம கிட்ட பேனல் லைட்ல பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பும் இருக்கு, அதுவே ரவுண்ட் ஷேப்பும் இருக்கு. பேனல் லைட் இருக்கு, சர்ஃபேஸ் லைட். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சர்ஃபேஸ்லயே ஸ்கொயர் ஷேப்ல வர்ற மாதிரி இருக்கு. அதுலயே ரவுண்ட்ல கூட உங்களுக்கு ஃபிளாட் மாடலே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மெட்டல் பாக்ஸ் எல்லாம் பாத்துறலாங்க. நம்ம கிட்ட ஃபினோலெக்ஸ் பிராண்ட்ல வர்ற மெட்டல் பாக்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நம்ம வெறும் 40 ரூபீஸ்ல இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 40 ரூபாய். வெறும் 40 ரூபாயில இருந்தே இருக்கு. அதுவும் டிஃபரெண்ட் மாடல்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, 2 மாடல் 3 மாடல் எல்லாமே கிடைக்கும். 2 மாடல்ல இருந்து 16 மாடல் 18 மாடல் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஏங்க இத்தனை பாக்ஸ்ல என்னங்க வச்சிருக்கோம்? இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா UPVC ஃபிட்டிங்ஸ் தாங்கனா வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஃபுட் கிரேட் மெட்டீரியல்ல வரதுனால நீங்க ட்ரிங்கிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. ஓகே, இப்போ UPVC CPVC எல்லா ஃபிட்டிங்கும் நம்ம கிட்ட இருக்கு. எல்லா ஃபிட்டிங்ஸுமே இருக்கு. PVC CPVC UPVC னு எல்லா ஃபிட்டிங்ஸும் இருக்கு. பைப்பும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஓகே, இப்போ இந்த மாதிரி சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குங்கண்ணா. ஓகே, சோ இந்த மாதிரி கனெக்டர் மட்டும் இல்லாம எல்லா ஃபிட்டிங்குமே இருக்கு. இது பாத்தீங்கன்னா T எல்போ இந்த மாதிரி பால் வால்வ்ல இருந்து எல்லா ஃபிட்டிங்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா CPVC ஃபிட்டிங்ஸ் தாங்கனா. ஹாட் வாட்டருக்காக யூஸ் பண்றது. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 80 to 85 டிகிரி வரை டெம்பரேச்சர் செக் பண்ண ப்ராடக்ட் தான் வச்சிருப்பாங்க. நம்ம பாத்தீங்கன்னா 94.4 டிகிரி வரைக்கும் செக் பண்ண ப்ராடக்ட் தான் வச்சிருக்கோம். நம்ம கிட்ட T எல்போ யூனியன் ரெடியூசர் இந்த மாதிரி எல்லா ஃபிட்டிங்ஸுமே அவைலபிளா இருக்குங்கண்ணா. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா
பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே க்ளோசெட் ஐட்டம்ஸ் தாங்கனா இருக்கு. இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் க்ளோசெட் தாங்கனா வச்சிருக்கோம். இது ஃபுல்லாமே 4999 ல இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. ஒரு க்ளோசெட் வாங்குனீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் நம்ம ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வாஷ் பேஷனோட வேல்யூ பாத்தீங்கன்னா 685 ரூபீஸ் வேல்யூ வர வாஷ் பேஷன் நம்ம ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, அது மட்டும் இல்லாம க்ளோசெட்ல நிறைய மாடல்ஸ். ஆமாங்க, நம்ம கிட்ட சிங்கிள் சோர் க்ளோசெட் மட்டும் இல்லாம EWC இருக்கு, இந்தியன் க்ளோசெட்னு நம்ம கிட்ட வெரைட்டியான க்ளோசெட் மாடல் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஓகே, இப்போ இந்த மாதிரி க்ளோசெட்ல ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். நம்ம பேசுங்க. மார்க்கெட்ல 25000 வேல்யூ வர க்ளோசெட் எல்லாமே நம்ம கிட்ட வெறும் 14000 ல இருந்தே நம்ம கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். இதுல ஒரு 14000. ஆமாங்க, இது பாத்தீங்கன்னா நார்மல் க்ளோசெட்ல இருந்தே கொஞ்சம் யூனிக்கான டிசைன்ல வரும்னா கம்ஃபர்ட்டபிளான க்ளோசெட்டுங்க. ஓகே, இப்போ இதுக்குமே எல்லாமே வாரண்டி எல்லாமே இருக்கு. ஆமா, எல்லாமே 10 இயர்ஸ் வரைக்கும் வாரண்டியே கொடுத்துட்டு இருக்கோம். வாஷ் பேஷன் நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஆமாங்க, நம்ம கிட்ட வாஷ் பேஷன்லயே டேபிள் டாப், வால் மவுண்ட், கார்னர் பீஸ்னு நம்ம கிட்ட டிஃபரெண்ட் மாடல்ஸ்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது ஸ்டார்டிங் என்ன பிரைசிங்? ஸ்டார்டிங் 685 ரூபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுக்கு நம்ம 10 இயர்ஸ் வரைக்கும் வாரண்டியே கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா PVC பைப் தாங்கனா வச்சிருக்கோம். நம்ம கிட்ட 3/4 இன்ச்ல இருந்து 6 இன்ச் வரைக்கும் நம்ம கிட்ட பைப் அவைலபிளா இருக்கு. நமக்கு நீங்க எவ்வளவு கேட்டாலுமே கொடுக்க முடியற அளவுக்கு ஹியூஜ் குவாண்டிட்டில நம்ம பைப் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ நார்மலா பைப்னா எல்லா இடத்துலயுமே கிடைக்கும். அதுக்கு நம்ம கிட்ட வாங்குறதுக்கு என்ன டிஃபரன்ஸ்? நீங்க மார்க்கெட்ல எல்லாம் பாக்கும்போது ரெசின் கண்டென்ட் கம்மியாவும் கால்சியம் கண்டென்ட் அதிகமாவும் வச்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு பைப்க்கு வந்து அதிகமான குவாலிட்டி இருக்குறதுன்னு பாத்தீங்கன்னா ரெசின் தாங்க அதிகமா இருக்கணும். ரெசினோட ரேட் அதிகமா இருக்கிறதுனால ரெசின் எல்லாரும் கம்மி பண்ணிடுவாங்க. பட் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து டைரக்டாவே எடுத்து பண்ணிட்டு இருக்கிறதுனால ரெசின் அதிகமாவும் கால்சியம் கம்மியாவும் இருக்க மாதிரி பைப் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம கிட்ட குவாலிட்டியாவும் இருக்கு. நீங்க மார்க்கெட்ல எடுக்கிற பைப் எல்லாம் பாத்தீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு டேமேஜ் ஆயிரும். பட் நம்ம பைப் பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆகாது. நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா டேங்க் தாங்கனா நம்ம வச்சிருக்கோம். நம்ம கிட்ட 500 லிட்டர்ல இருந்து 2000 லிட்டர் வரைக்கும் டேங்க் அவைலபிளா இருக்கு. அதுவே பாத்தீங்கன்னா 3 to 5 லேயர் வர்ற மாதிரி டேங்க் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் 10 to 15 இயர்ஸ் வரைக்கும் வாரண்டியில நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி 5 லேயர் டேங்க் எல்லாம் நீங்க யூஸ் பண்றப்போ உங்களுக்கு ஹீட் வந்து உள்ள இறங்கவே இறங்காதுன்னா எவ்வளவுதான் ஹீட் அடிச்சாலும் கூலிங்காவே இருக்குங்கண்ணா. ஓகே, சோ இது வந்து ஃபுல்லா ஒயிட் டேங்க் தான். ஆமா, ஃபுல்லாவே நம்ம ஒயிட் கலர் டேங்க் தாங்கண்ணா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வாங்குற இந்த மாதிரி 5 லேயர் டேங்க் எல்லாம் நீங்க கன்சீல்ட் பர்பஸ்க்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன டேங்க் பார்க்கவே வித்தியாசமா இருக்கு. இது வந்து செல்ஃப் கிளீனிங் டேங்க்னா நார்மல் டேங்க் வாங்கி க்ளீன் பண்றதுக்காக கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செல்ஃப் கிளீனிங் டேங்க் 5 லேயர்ல வந்துரும். அதுலயே நமக்கு வித் ஸ்டாண்டோடே கொடுத்துட்டு இருக்கோம். இது செல்ஃப் கிளீனிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாசன் படியறதோ எந்த டஸ்ட்டுமே இருக்காதுங்க. ஓகே, இதுவே ஆட்டோமேட்டிக்கா அதுவே க்ளீன் பண்ணிக்கும். இதுல தங்குற டஸ்ட் எல்லாமே கீழ இருக்க அவுட்லெட்டர்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் என்னங்க பார்க்க போறோம்? நெக்ஸ்ட் இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா டேப் ஐட்டம்ஸ் தாங்கனா. PTMTல வர டேப் ஐட்டம்ஸ்னா இது பாத்தீங்கன்னா 29 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட இந்த டேப் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இந்த மாதிரி 2-வே டேப் இருக்கு. அதுலயே நம்ம பார்த்தா சார்கோல் டைப்ல வர Black and Whiteல வர இந்த மாதிரி காம்பினேஷன் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஓகே, இந்த மாதிரி சிங்க் டேப் எல்லாமே இருக்கு. ஆமாங்க, சிங்க் டேப் இருக்கு, ஆங்கிள் காக் இருக்கு. இந்த மாதிரி நம்ம கிட்ட டிஃபரெண்ட் டேப்பும் அவைலபிளா இருக்கு. அதுலயே ஹெல்த் ஃபாசெட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா PTMTல ஒரு ஃபிட்டிங்ஸ் இருக்கு, ஒரு ஃபிட்டிங்ஸ் இருக்காது. பட் நம்ம கிட்ட எல்லா ஃபிட்டிங்ஸுமே அவைலபிளா இருக்கு. நம்ம கிட்ட அதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி வால் மிக்சர் கூட அவைலபிளா இருக்கு. அதுலயே சிங்க் காக்கும் இருக்குங்கண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சிங்க் காக்லயே நம்ம கிட்ட SSல வர இந்த மாதிரி மாடல் அவைலபிளா இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா பேரிவேர் பிராண்ட்ல வந்துரும். உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்கும் ஆன் சைட் வாரண்டியே கவர் ஆயிருங்கண்ணா. அதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி சிங்க் காக் பாத்தீங்கன்னா ஃபிளெக்சிபிள் அண்ட் அட்ஜஸ்டபிளா இருக்கிற மாதிரி சிங்க் காக் கூட அவைலபிளா இருக்கு. டிஃபரெண்ட் கலர்ஸ்லயே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இந்த மாதிரி ஆங்கிள் காக் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 88 ரூபீஸ் இருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. இதுவும் 2 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கிட்ட வந்துருங்கண்ணா. நம்ம வந்து பேரிவேர், பாத்வேர் அப்படிங்கிற 2 பிராண்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பேரிவேர் பாத்தீங்கன்னா 10 இயர்ஸ் வரைக்கும் ஆன் சைட் வாரண்டி கவர் ஆயிரும். பாத்வேர் பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுலயே நம்ம கிட்ட ஷார்ட் பாடி டாப் இருக்கு, லாங் பாடி இருக்கு. லாங் பாடியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபரெண்ட் மாடல்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹை நெக்னா வாஷ் பேஷன்ல வைக்கிறதுக்காக டேப் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுல நம்ம கிட்ட 2-வே டேப் இருக்கு, 2-in-1 டேப் இருக்கு. இந்த மாதிரி நிறைய டேப் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா வால் மிக்சர்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹாட் வாட்டர் அண்ட் நார்மல் வாட்டருக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது வித் ஷவரும் அட்டாச் பண்ணிக்கலாங்க. இதுல ஷவர் அட்டாச் வித் ஷவரும் அட்டாச் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா பேரிவேர் பிராண்ட்ல வருது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரைன் ஷவரும் அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு கர்வ்ல வரும்னா பார்க்கவே யூனிக்கா இருக்கும். ரைன் ஷவர்ல ஸ்டார்டிங் என்ன பிரைஸ் வரும்? ரைன் ஷவர் எல்லாம் பாத்தீங்கன்னா 195 ரூபீஸ் இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. இதுலயே நம்ம கிட்ட டிஃபரெண்ட் மாடல்ஸும் அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாண்ட்விச் மாடல்ல வரும். உங்களுக்கு உள்ள டஸ்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட ஜஸ்ட் இந்த ஸ்க்ரூ கழட்டிட்டு உங்களுக்கு டஸ்ட் ரிமூவ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. அதுலயே உங்களுக்கு ஸ்லிம் மாடல் கூட அவைலபிளா இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா பார்க்கவே யூனிக்கான டிசைன்ல வருங்கண்ணா. இதுல பெரிய சைஸ் பண்ணா நமக்கு கிடைக்கும். ஆமா, நம்ம கிட்ட 4 இன்ச்ல இருந்து 8 இன்ச் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சேம் இதே மாதிரி வால் மிக்சர் வேணும், ஆனா உங்களுக்கு கன்சீல்ட் பர்பஸ்ல வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. இந்த மாதிரி டைவர்ட்டர் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஹாட் வாட்டர் அண்ட் நார்மல் வாட்டருக்காக நீங்க இது யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. ஓகே, இப்போ இந்த மாதிரி பில்லர் காக் கூட நம்ம கிட்ட இருக்கு. இது பாத்தீங்கன்னா SSல வர மாதிரி பில்லர் காக். இதுலயே யூனிக்கான டிசைன்ல வேணும்னா இந்த மாதிரி ரோஸ் கோல்ட் மாடலே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்கண்ணா. இதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட் ஷவர் கூட நம்ம கிட்ட இருக்கு. இந்த மாதிரி சிங்க்கும் நம்ம கிட்ட கிடைக்குமா? இது பாத்தீங்கன்னா குவார்ட்ஸ் மெட்டீரியல்ல வர சிங்க்குங்கண்ணா. இது வந்து Black கலர்ல யூனிக்கான டிசைன்ல மேட் ஃபினிஷ்ல வர மாதிரி சிங்க்குங்கண்ணா. சேம் குவார்ட்ஸ் சிங்க்லயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 9 ஃபீச்சர்ஸ்ல வர ஸ்மார்ட் சிங்க்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 14,000 ரூபீஸ்க்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா புல் டவுன் ஃபாசெட் இருக்கு, ஆர்வோ கனெக்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு சோப் டிஸ்பென்சர் இருக்கு. இந்த மாதிரி 9 ஃபீச்சர்ஸ்ல வர சிங்க் எல்லாமே நம்ம கிட்ட வெறும் 14,000ல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே SSல வர சிங்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 8,000ல இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 8,000. சேம் 9 ஃபீச்சர்ஸ்ல வர சிங்க் எல்லாமே 8,000 ரூபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம
கிட்ட பைப் மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிவிசி, சிபிவிசி, யூபிவிசியோட ஃபிட்டிங்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா எல்லா ஃபிட்டிங்ஸுமே நம்ம டிஸ்பிளேல வச்சிருக்கோம். இது நீங்க எவ்வளவு கேட்டாலுமே கொடுக்க முடியற அளவுக்கு ஸ்டாக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நம்ம கிட்ட நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்னா 3 லிட்டர்ல இருந்து 15 லிட்டர் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதுவும் கோல்டு மெடல்ல இருக்கு. ஸ்டாண்டர்ட் பிராண்டும் நம்ம மல்டிபிள் பிராண்டும் பண்ணிட்டு இருக்கு. ஹீட்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எம்ஆர்பில இருந்து 40% டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வைக்கிங் அப்படிங்கிற பிராண்ட்ல நம்ம கிட்ட மோட்டரும் அவைலபிளா இருக்கு. இதுலயே மோனோ பிளாக் இருக்கு, ஓபன் வெல் இருக்கு. 0.5 ஹெச்பி ல இருந்து 1.5 ஹெச்பி வரைக்கும் நம்ம கிட்ட மோட்டார் அவைலபிளா இருக்கு. வீட்டுக்கு தேவையான மோட்டர் நமக்கு கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான மோட்டார் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாத்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சோ நிறைய பேர் உங்க வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் பம்பிங் சாமான்லாம் எங்க கம்மியா அது ஹோல்சேல் பிரைஸ்ல கிடைக்கும் தேடிட்டு இருப்பீங்க. எல்லாத்துக்குமே கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். வணக்கம். நம்ம பேர் நம்ம கம்பெனி சொல்லுங்க. என் பேர் காயத்ரி. நம்ம ஷாப் பேர் பாத்தீங்கன்னா ஒலிவியா மார்க்கெட்டர்ஸ், கோயம்புத்தூர் டு பாலக்காடு ரோட்ல வேலந்தாவளம் அப்படிங்கிற பிளேஸ்ல தான் லொகேட் ஆயிருக்கு. ஓகே, இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து காமிச்சிருந்தீங்க. வெளியில கம்பேர் பண்ணும்போது இந்த அளவுக்கு நம்ம எப்படி கம்மியான பிரைஸ்ல வந்து கொடுக்க முடியும்? நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து டைரக்டாவே எடுத்து பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல அதுவும் குவாலிட்டியான ப்ராடக்ட் எல்லாமே இந்த பிரைஸ்க்கு கிடைக்குது. ஓகே, இப்போ நிறைய பேர் வீடு கட்டும்போது இந்த மாதிரி பல்கான குவான்டிட்டியில வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க இப்போ கம்பேர் பண்ணும்போது நம்ம பிரைஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். கரெக்ட்டுங்களா? நீங்க மார்க்கெட்ல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 30 to 40% வரைக்கும் நம்ம கிட்ட கம்மியாவே எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேர் வீடு கட்டிட்டு இருப்பாங்க. இப்போ டைரக்டா இங்க விசிட் பண்ணி வாங்கினா எல்லாருமே வந்து வாங்குவாங்க. ஆமா, மண்டே டு சாட்டர்டே 9 to 5 வரைக்கும் நமக்கு வொர்க்கிங் டே தான். நீங்க அந்த டைம்ல எப்ப வேணாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸ்கிரீன்லயே நம்பர் தெரியும், கால் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ டைரக்டா நிறைய பேர் வர முடியாது. அவங்களுக்குலாம் எப்படி நம்ம சப்ளை பண்றோம்? நீங்க ஜஸ்ட் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டீங்கன்னா ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கே வந்துடும். ஓகே, நிறைய பேர் புதுசா வீடு கட்டிட்டு இருப்பீங்க, இல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்கீங்க, ஒரு ஆர்கிடெக்டா இருப்பீங்க. உங்க ப்ராஜெக்ட் இல்ல உங்க வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் பம்பிங் சாமான்லாம் ஹோல்சேலா வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், லொகேஷன் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ